அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவியின் குரல் நிகழ்ச்சியில் திரும்பவும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மன மகிழ்வாக இருக்குது. மன அமைதியையும் உருவாக்குற ஒரு நிகழ்வாக இது இருக்குது. எந்த சிந்தனைகள் எந்த கற்பனைகள் உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. எனது பெயர் அல்வின் எட்வின் பீரிஸ். நான் பண்டத்திருப்ப புறப்படமாக கொண்ட நான். ஆனால் எழுத்து உருவாக்கத்தில் நான் புனப்பெயரில் எங்களோட ஊரின் பெயரோட பண்டைநகர் நாயன் என்ற பெயரில் நான் எழுதி வர்றேன். இதுவரையில் 2 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன். 1000-2000 கவிதைகளுக்கு மேலே என்னட்ட இருக்குது. அந்த முகல்நூல் குழுமங்களில் நிறைய கவிதைகள் எழுதி ஒரு 3000க்கு மேலே சர்டிஃபிகேட்டுகள் என்னட்ட இருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த கவிதையை நீங்கள் மாதிரி ஒரு ஆக்கள் ரசித்து அதை புரிஞ்சு கொண்டு என்ன தொடர்பு கொண்டு கதை கேட்க இருக்கிற திருப்தி வேறு எதுலேயும் வர்ற இல்லை. அந்த வகையில் ஒரு இயற்கையை ரசித்த ஒரு கவிதையை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முற்றத்தில் குருவி கூட்டம். பள்ளிக்கூடம் இல்லாத பௌர்ணமி நாளன்று முற்றத்து மூலையில் முன்வீட்டு தோழியும் நானும் முழுநீள கதை பேசி கழித்திட்ட நேரம் அது. கிணத்தடி தென்னையில் கிளிகளின் கூட்டமொன்று கொஞ்சுமொழி பேசியங்கு குதூகலித்து கிடந்தன. கிணத்தடி தென்னையில் கிளிகளின் கூட்டமொன்று கொஞ்சுமொழி பேசியங்கு குதூகலித்து கிடந்தன. கீழ்த்திசை ஏறிய கதிரவன் கீற்றுக்கள் கிடுகிடை ஓட்டையால் கீறிய கோலங்கள் நடுங்கிய முற்றத்தில் முகம் சாய்த்து நின்றன. நடுங்கிய முற்றத்தில் முகம் சாய்த்து நின்றன. எதிர்மூலை முருங்கையில் சுற்றிய கொவ்வையில் பழுத்த பழங்களங்கு பளிச்சென்று சிவந்திருக்க பழுத்த பழங்களங்கு பளிச்சென்று சிவந்திருக்க பட்சிகளின் கூட்டமொன்று பரந்தங்கு வட்டமிட்டு புடுங்கிய பழத்துடன் முற்றத்தில் முகாமிட்டன. புடுங்கிய பழத்துடன் முற்றத்தில் முகாமிட்டன. கிட்டத்தில் குருவி கூட்டம் கீச்சிட்ட சத்தத்துடன் கொஞ்சியும் கெஞ்சியும் துள்ளியும் பறந்தும் சிறகடித்து இசையமைத்து கண்ணுக்கும் காதுக்கும் களிப்பூட்டிய காலம் அது. கொஞ்சியும் கெஞ்சியும் துள்ளியும் பறந்தும் சிறகடித்து இசையமைத்து கண்ணுக்கும் காதுக்கும் களிப்பூட்டிய காலம் அது. குஞ்சு குருவியொன்று கெந்தி பறக்கவென்று முந்தி சிறகிரண்டை கொஞ்சம் விரிக்க கண்டு. குஞ்சி குருவியொன்று கெந்தி பறக்கவென்று முந்தி சிறகிரண்டை கொஞ்சம் விரிக்க கண்டு. மற்ற குருவி வந்து முற்றம் சுற்றி நின்று சுற்றம் சூழ நின்ற உற்ற குருவிகளை சத்தம் போட்டுமெல்ல பக்கம் பார்க்க வைக்க சத்தம் போட்டுமெல்ல பக்கம் பார்க்க வைக்க மெல்ல பதுங்கி வந்த வெள்ளை பூனையொன்று மெல்ல பதுங்கி வந்த வெள்ளை பூனையொன்று குஞ்சு குருவி மேலே முந்தி பாயப்போக. தம்பி பின்னே வந்த மூஞ்சி கருத்தகங்கள் தம்பி பின்னே வந்த மூஞ்சி கருத்தகங்கள் புஞ்சி பண்டா என்ற வேட்டை நாயொன்று விஞ்சி பாய்ந்து மெல்ல பூனையை கவ்வப்போக. விஞ்சி பாய்ந்து மெல்ல பூனையை கவ்வப்போக சீறிய பூனை பாய்ந்து முருங்கையில் தொற்றியேறி சீறிய பூனை பாய்ந்து முருங்கையில் தொற்றியேற கூண்டோடு முகாம் கலைத்து குருவிகள் பறந்து போகும். கூண்டோடு முகாம் கலைத்து குருவியல் பறந்து போக பார்த்தவெளி பேர்ந்த எங்கள் பார்வை மீண்டு வந்ததிங்கே. பார்த்தவெளி பேர்ந்த எங்கள் பார்வை மீண்டு வந்ததிங்கே. மற்றொரு கவிதை உங்களுடன். உணராத உண்மைகள். இதை நீங்கள் உணர்ந்தால் நன்றாயிருக்கும். 4 பேருக்குள் இங்கு நட்புறவு ஏதுமில்லை. 4 வார்த்தை இங்கு நலமே பேசியதில்லை. 4ம் தெரிந்தவர் போல் கதைக்கோ பஞ்சமில்லை. 4ம் தெரிந்தவர் போல் கதைக்கோ பஞ்சமில்லை. நானும் மனிதரென்பார் நம்பவே முடியவில்லை. நானும் மனிதரென்பார் நம்பவே முடிவதில்லை. பகுத்தறிவு பெற்றிருந்தும் பகுத்தாய பொறுமை இல்லை. பிரித்தாளும் தத்துவத்தால் உறவுக்குள் நெருக்கமில்லை. பிரித்தாளும் தத்துவத்தால் உறவுக்குள் நெருக்கமில்லை. கணக்காய்வு செய்தால் இங்கு கண்ணியத்தை காணவில்லை. கணக்காய்வு செய்தால் இங்கு கண்ணியத்தை காணவில்லை. பிணக்குகள் வளர்வதற்கு இங்கு பிடிவாதம் தானே இல்லை.
நாலு மாடும் சேர்ந்தபோது சிங்கமங்கு வென்றதில்லை. நாலு மாடும் சேர்ந்தபோது சிங்கமங்கு வென்றதில்லை. நாலு மூலை நின்ற போதோ சிங்கத்துக்கு தோல்வி இல்லை. நடைமுறையில் கற்ற பாடம் நம் வாழ்வுக்கு உதவவில்லை. நாம் என்ற தற்பெருமை நன்மை ஏதும் செய்ததில்லை. உண்மை இதை உணர்ந்து கொண்டால் உனக்கும் எனக்கும் தொல்லை இல்லை. உண்மை இதை உணர்ந்து கொண்டால் உனக்கும் எனக்கும் தொல்லை இல்லை. நன்மை செய்ய பழகிக்கொண்டால் நான் நிலத்தில் வன்மை இல்லை. உன்னை போல் பிறரை பார்த்தால் உண்மை அன்பு அழிவதில்லை. உன்னை போல் பிறரை பார்த்தால் உண்மை அன்பு அழிவதில்லை. உள்ள மட்டும் சொன்ன போதும் உள்ளமிதை உணரவில்லை. உள்ள மட்டும் சொன்ன போதும் உள்ளமிதை உணரவில்லை. பண்டைநகர் நாயகன். நன்றி.